ஆஸ்டிச் போர்டு பார்த்துருப்பீங்க, அதாவது நெருப்பு கோழி இல்லை தீக்கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோழி அப்படி இந்த கோழியில் என்ன ஃபேக்ட் அப்படின்னா, அதோட கண் இருக்குல்ல, அதோட கண் மூளையோட பெருசா, மூளை அப்போனா சின்னதான், கண் பெருசா, அதான் உங்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொன்னேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா, நம்ம ஒரு விஷயம் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.